ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட்டில் வந்திருக்க மொபைல் பார்த்தீங்கன்னா POCO M4 Pro 5Gன்ற மாடலு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மைக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. நம்ம கால் பேசும்போதோ சரி, இல்லை வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதோ சரி பார்த்தீங்கன்னா நமக்கு மைக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. இப்போ இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு நியூ மைக் சேஞ்ச் பண்ணி மொபைல் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் மொபைலை டிஸ்மேண்டில் பண்ணுறது எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொபைலை கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாடலோட சப்போர்டு தான். இப்போது இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட ப்ரைமரி மைக். இப்போ இந்த மைக்கை நம்ம பார்த்தீங்கன்னா சேஃபாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட பேடிங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நீட்டாக சால்டர் விக்கு வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ சால்டர் விக்கு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் 138 ppd அப்ளை பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரீசால்டர் பண்ணிக்கிறேன். ரீசால்டர் பண்ணிவிட்டு அதோட சர்ஃபேஸ் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு ஃப்ரெஷ் புது மைக் எடுத்திருக்கேன். அந்த மைக்கோட சர்ஃபேஸ்லேயுமே நம்ம 138 ppdயை வச்சு சால்டர் பண்ணிக்கலாம். சால்டர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மைக்கை சேஃபாக அதோட பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம மொபைல் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 250 டிகிரி செல்சியஸ் யூஸ் பண்ணுற மைக்கை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மைக்கு சேஃபாக அதோட பொசிஷனில் அலைன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மொபைல் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடியோ சிக்னல்ஸ் எல்லாமே ரிசீவ் ஆகுது, ஆடியோ கேப்சர் பண்ணுது. உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தால் நம்ம ஹைடெக் சர்வீஸ் சென்டரை விசிட் பண்ணுங்கள்.